ஃபியர் லைஃப்பில் வந்து ரெண்டு ஃபியர் மட்டும்தாங்க நம்ம பிறந்ததுலேருந்தே வந்திருக்கோம். ஒன்று வந்து நாய்ஸ், சத்தம். அடுத்து வந்து கீழே விழுந்துடுறது. இது ரெண்டு மட்டும்தான் பேசிக் ஃபியர். இதை தவிர்த்து வேறு எந்த ஒரு ஃபியருமே வந்து காமன் கிடையாதுங்க. இது வந்து நம்மளாக க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து ஓவர் கம் பண்ண முடியும். எப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ணுறது மூலியமா. நிறையா பேர் வந்து பயமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இருக்கலாம், ஒரு பப்ளிக் பிளேஸில் பேசுகிறதா இருக்கலாம், இல்லை வந்து வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு விஷயங்களை பண்ணுறதா இருக்கலாம். இட்ஸ் எல்லாம் வந்து நம்மளாக க்ரியேட் பண்ணுறது தாங்க. ஜஸ்ட் யூ கேன் சேலஞ்ச் தோஸ் ஃபியர் அண்ட் யூ கேன் ஓவர் கம் இட். ஸோ நிறையா பேர் வந்து அவங்க சக்ஸஸை அச்சீவ் பண்ணது ஜஸ்ட் தே ஃபேஸ் த ஃபியர் அண்ட் தே ஓவர் கம் இட். நீங்களும் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணுமா? ஜஸ்ட் சேலஞ்ச் த ஃபியர், யூ வில் கெட் சக்ஸஸ். தேங்க்யூ. ஹேவ் அ கிரேட் டே.